Good morning, students. Today, 4th standard science subject paakaporum. Unit 3, work and energy. Velai matrum aatral pathi indha lesson la paakaporum. So, learning object. After learning this lesson, students will be able to define work, understand work and energy, know simple machine, classify type of machine, know about three types of lever. So, this is the lesson you teach panni mudichadukaprom therinjikkaradhukuriya vishayangal. Let us recall teachers and the student vandu conversation pandra oru urayadru vandu namak kuduthirukanga. Teacher question kekkranga, teacher, students, you have studied about force in your lower class. What is force? So, vandu neenga vandu ungaloda lower class la vandu enna padichirupinga, force na enna nu padichirupinga. So, adukke neenga answer pannunga appadina unga teacher vandu kekkranga. Paarenga, student, you have studied about force in your lower class. What is force? The students answer pandranga, a force is a push or pull that move on object at rest or stop on object in motion. Adhaadu rest la irukka oru porula ilukkrathu thalrathu illa appadina oru velaiyil irukka oru porula vandu stop pandratha enadhu force appdin solrom. Force na tamil meaning visai. A force is a push or pull that moves on object at rest or stop on object in motion. Teacher, okay, there are different kinds of force. What are they? Kekranga. Seri, force na okay. Adutha vandu adoda vagaigal solunga appdin kekranga. Adutha student answer pandranga parunga. Frictional force, gravitational force, muscular force and magnetic force. Frictional appdina enna na uraivu visai. Frictional force na enadhu uraivu visai. Gravitational force na eerpu visai. Muscular force appadina dasainar visai. Magnetic force appadina enna gaandha visai. So eppanalo what are the kinds of force na enna solluvinga? Frictional force, gravitational force and muscular force and magnetic force. Frictional force, gravitational force, muscular force and magnetic force. So a force can cause an object to change its shape, speed or directions. So kudukura force vachu oru poruloda adu vadivamo adoda vegam matrum disai vandu enna agum appadina change agum appdi solranga. A force can cause an object to change its shape, speed or direction. So next enna panna porom, work. An action in which one exert is a force to move an object is known as work. So endha ore porula irundhalum kudukra visaye poruthu adu vandu andha vela nadakkudhu appadina adha enadhu work appdi solrom. An action in which one exert a force to move an object is known as work. What do you understand from below this picture? So first picture and the boy vandu enna pandranga football vandu post panni adikiranga. Next vandu or carpenter vandu wood vandu enna pandraru cut pandranga. Next or boy vandu garden la vandu some soil vandu eduthittirukanga. Paarenga, from these pictures we understand that force is applied to do some work. So in the pictures paathina some force kudukranaala da enna agudhu appadina andha velai vandu nadalikkirudhu appindradha solirukanga. First the paiya vandu football la vandu enna pandra appadina oru force kudutha andha ball la vandu avan vandu kaalnala vandu udaikiran. Next andha carpenter vandu andha machine vandu avar kudukra force vachu da enna pandraru wood vandu cut pandranga. Adhe maari da andha boy vandu soil edukkirathu force kudukranaala da enna panna mudiyudhu andha edathila vandu work mudiyudhu. So visai irunada velai vandu nadaiperum. Next think and say.
Teacher, yesterday I was walking back from school. I found some people working to lay the road. I found some items in that place. Can you say something about that place and the machines that were used there? நான் வந்து நேத்து வந்து என்ன பண்ணேன், ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது ரோட் சைடு வந்து ரோட்வேல பார்த்தாங்க. அங்க வந்து என்ன பண்ணேன், சில பீப்புள்ஸை பார்த்தேன். அவங்க அங்க வந்து சில ஐட்டம்ஸ் வந்து இருந்துச்சு. அது என்னன்னு உங்களால சொல்ல முடியுமா அப்படின்னு அந்த டீச்சர்ஸ் வந்து கேட்குறாங்க. அங்க அந்த ஒர்க்குக்கு யூஸ் பண்றாங்க அந்த மிஷினோட நேம்ஸ் வந்து சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ரோட் ரோலர், தென் வந்து அங்க வந்து தேவையான கிராவல்ஸ் அண்ட் வந்து ஒர்க்கிங் மிஷின்ஸ் எல்லாமே இருந்துச்சு அப்படின்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட், வென் கேன் வி சே தட் ஒர்க் இஸ் டன் ஆர் நாட். எப்போ வந்து ஒரு வேலை வந்து முடியுது இல்ல முடியல அப்படின்றது எதை வச்சு சொல்லணும் பாருங்க. டூ மெயின் கண்டிஷன்ஸ் ஆர் நீடட் ஃபார் ஒர்க் டு பி டன். ஃபர்ஸ்ட் ஒன், எ ஃபோர்ஸ் சுட் ஆக்ட் ஆன் ஆன் ஆப்ஜெக்ட். Second one, object should move from one place to another. So, வந்து கண்டிப்பா வந்து ஒரு பொருள் மேல வந்து என்ன இருக்கணும், விசை வந்து கொடுக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு அங்க வந்து என்ன ஆகும் அப்படின்னா, ஒர்க் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்றாங்க. ஆப்ஜெக்ட் சுட் மூவ் ஃப்ரம் ஒன் பிளேஸ் டு அனதர். ஸோ இந்த ரெண்டு இது இருந்தாதான், இதுதான் வந்து என்னன்னா, ஒரு இடத்துல வந்து ஒர்க் வந்து முடியுது முடியல அப்படின்றதுதான். எ ஃபோர்ஸ் சுட் ஆக்ட் ஆன் ஆப்ஜெக்ட், ஆப்ஜெக்ட் சுட் மூவ் ஃப்ரம் ஒன் பிளேஸ் டு அனதர். அந்த ப்ளூ கலர் பாக்ஸ்ல பாருங்க, வென் த ஃபோர்ஸ் ஆக்டிங் ஆன் ஆப்ஜெக்ட் மேக் இட்ஸ் மூவ், ஒர்க் இஸ் செட் டு பி டன். எப்போ வந்து ஒரு பொருள் வந்து நகரதோ, அதாவது ஃபோர்ஸ் கொடுத்து நகரதோ, அப்ப வந்து அந்த ஒர்க் வந்து என்ன ஆகுதுன்னு சொல்றாங்க, முடியுது அப்படின்னு சொல்றாங்க. When the force acting on the object make its move, work is said to be done. Next, try to answer. Observe the pictures and put a tick if the work is done, and put a cross if the work is not done. First one, and the மாடு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு பெரிய திங்ஸ் வந்து என்ன பண்ணுது, இழுக்குது. ஸோ அப்ப இங்க வந்து என்ன நடக்குது, அதே மாதிரி ஹியூமன் பீங்ஸ் எல்லாம் இங்க ஒர்க் பண்றாங்க, இங்க வந்து ஃபோர்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா. அப்ப ஃபர்ஸ்ட் ஒன் என்னது, ஒர்க் இஸ் டன். செகண்ட் பிக்சர், ஒரு பாய் வந்து தூங்குறான், அங்க வந்து எந்த ஒரு ஒர்க்குமே நடக்கல, எந்த ஒரு ஃபோர்ஸுமே கொடுக்கல. ஸோ செகண்ட் ஒன் இஸ் ஒர்க் இஸ் நாட் டன், கிராஸ் அவுட் பண்ணிடணும். நெக்ஸ்ட், இங்க வந்து ஹியூமன்ஸ் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அவனோட ஃபோர்ஸ் கொடுத்து அந்த வால் சுவர் வந்து என்ன பண்றாங்க, தள்ளுறாங்க. ஆனா வந்து அந்த சுவர் வந்து என்ன ஆகல, அந்த வால் வந்து நகரல. அப்ப இங்க வந்து என்னது, ஒர்க் இஸ் நாட் டன். நம்ம ஒரு ஃபோர்ஸ் கொடுத்தோம்னா அதுல வந்து என்ன இருக்கணும், மூமெண்ட்ஸ் இருக்கணும். நெக்ஸ்ட், ஒரு மேன் வந்து என்ன பண்றாங்க, வெளில வந்து பக்கெட் யூஸ் பண்ணி வாட்டர் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இங்க வந்து ஒர்க் வந்து நடக்குது. ஸோ ஒர்க் இஸ் டன். நெக்ஸ்ட் பிக்சர்ல அந்த கேர்ள் வந்து டாய்ஸ் எல்லாம் வந்து ட்ராலியில வச்சு என்ன பண்றாங்க, தள்ளுறாங்க. ஸோ இங்கே என்ன நடக்குது, ஃபோர்ஸ் கொடுக்குறாங்க, ஒர்க்ன்றது நடக்குது. ஸோ ஒர்க் இஸ் டன். ஸோ நெக்ஸ்ட் ஒன், அந்த ஆப்பிள் வந்து என்ன பண்ணுறாங்க, கீழே விழுகுது. அப்ப இங்கே என்ன நடக்குது, ஒர்க் இஸ் டன். லெட் அஸ் நோ மென்ஷன் ஒர்க் இஸ் டன் ஆர் நாட் இன் த ஃபாலோயிங் ஆக்டிவிட்டி. ஸோ கொடுத்துருக்காங்க நம்ம இதை செய்ய சொல்லி, நமக்கு சம் ஆக்டிவிட்டிஸ், ஒரு ஃபைவ் ஆக்டிவிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து ஒர்க் டன் ஆர் நாட் டன் அப்படின்றத ரைட் பண்ண போறோம். புஷிங் த டோர், புஷ்னானது தள்ளுறோம், புஷ் ஆர் புல்னா நம்ம என்ன சொன்னோம், ஃபோர்ஸ் சொன்னோம். ஒரு ஃபோர்ஸ் கொடுக்குறாங்க, டோரை வந்து தள்ளுறது. அப்ப இங்க வந்து என்ன நடக்குது, ஒர்க் இஸ் டன். ஹோல்டிங் எ டோர், சாரி ஹோல்டிங் எ டால், ஒரு டால் வந்து என்ன பண்றோம், பிடிக்கிறோம். அப்ப இங்க என்னது, ஒர்க் டன். சிட்டிங் இன் எ பஸ்,
நம்ம வந்து எந்த ஒரு வேலையுமே பண்ணாம உட்கார்ந்திருக்கோம். அப்ப எங்க என்ன நடக்குது? not done. pushing a wall. work done. digging soil. மண்ணு வந்து தோண்டறோம். அப்ப இங்க என்னது? work done. புரிஞ்சா? அப்ப work done or not ன்ற or not done அப்படிங்கறது உங்களுக்கு எப்படி செய்யணும்ன்றது புரிஞ்சுச்சாப்பா? நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்? எனர்ஜி. எனர்ஜி அப்படினா என்னன்னா ஆற்றல். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்? எனர்ஜி பார்க்க போறோம். அதுல 3 பிக்சர்ஸ் கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பாருங்க. ஒரு பேக் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு? அவர் வந்து ஒரு பிளேஸ்ல இருந்து இன்னொரு பிளேஸ்க்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒரு கார் வந்து ரோட்ல வந்து ரன்னிங்ல இருக்கு. தேர்ட் பிக்சர் வந்து எஸ்கலேட்டர் கொடுத்திருக்காங்க. சோ எதுக்காக இந்த பிக்சர்ஸ் கொடுத்திருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருக்கா பாருங்க. In the above pictures, first and the man வந்து என்ன பண்றாங்க? A man pulls a luggage. அந்த லக்கேஜ் வந்து என்ன பண்றாங்க? இழுத்துட்டு போறாங்க. To do so, he needs some energy. So இந்த மாதிரி அத புல் பண்றதுக்கு என்ன தேவை? எனர்ஜி தேவை. What is the source? அப்ப அந்த எனர்ஜிக்கு என்ன சோர்ஸ் அப்படினு கேட்டா food gives energy to human. நம்மள எந்த ஒரு வர்க் பண்ணனும் அப்படினாலும் நமக்கு என்ன தேவை? எனர்ஜி தேவை. A man pulls a luggage. To do so he needs some energy. What is the source? நமக்கு இந்த வர்க்க செய்யணும் அப்படினா some energy நமக்கு வந்து தேவை. அப்ப அந்த எனர்ஜி நமக்கு எங்க இருந்து கிடைக்குது அப்படினா food gives energy to humans. உணவு வந்து என்ன பண்ணுது? மனிதனுக்கு வந்து எனர்ஜியா கொடுக்குது. செகண்ட் ஒன் அந்த கார் வந்து என்ன ஆகுது அப்படின்னா ரோட்ல வந்து ரன் ஆகுது. சோ அப்படி ரன் ஆகுறதுக்கு அதோட சோர்ஸ் என்னன்னு பாருங்க. த கார் மூவ்ஸ் பை த கார் மூவ்ஸ் பை த அப்டைன் ஃப்ரம் பர்னிங் ஆஃப் ஃபியூல். எரிபொருள் வந்து என்ன ஆகுது அப்படின்னா பெட்ரோல் வந்து எரியறதுனால தான் நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா கார் வந்து மூவ் ஆகுது. சோ இதுதான் அதோட எனர்ஜி. தேர்ட் ஒன் பாருங்க. த எஸ்கலேட்டர் மூவ் பை யூசிங் எலக்ட்ரிசிட்டி ஆஸ் எனர்ஜி. எஸ்கலேட்டர் மூவ் ஆகுறதுக்கு எந்த எனர்ஜி யூஸ் ஆகுது? எலக்ட்ரிசிட்டி எனர்ஜி யூஸ் ஆகுது. சோ அதுக்கு தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா நமக்கு இந்த 3 பிக்சர்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. சோ நம்ம வந்து இப்ப என்ன பார்த்தோம்னா ஃபோர்ஸ் கொடுத்தா அந்த வர்க் முடியும் அப்படின்னு பார்த்தோம். அந்த ஃபோர்ஸ் வர்க் முடியறதுக்கு என்ன தேவை? எனர்ஜி தேவை. சோ அந்த எனர்ஜி ஹியூமனுக்கு எங்க இருந்து கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபுட்ல இருந்து கிடைக்குது. அதே மாதிரியே ஒரு கார் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் மூவ் ஆகுறதுக்கு ஃபியூல் வந்து பர்னிங் ஆகி தான் எனர்ஜி கிடைக்குது. தென் எலக்ட்ரிசிட்டி ஐட்டம்ஸ் மூவ் ஆகுறதுக்கு எலக்ட்ரிசிட்டி எனர்ஜி வந்து எலக்ட்ரிக் எனர்ஜி யூஸ் ஆகுறதுனால தான் எக்ஸலேட்டர் லிஃப்ட் மிக்சி கிரைண்டர் எல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்றோம். இந்த நமக்கு எனர்ஜியோட டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. எனர்ஜி இஸ் டிஃபைன்ட் ஆஸ் கெப்பாசிட்டி ஆஃப் டூயிங் ஒர்க். அந்த வேலைய செய்யறதுக்கான கெப்பாசிட்டி தான் என்னது? எனர்ஜின்னு சொல்றோம். எனர்ஜி இஸ் டிஃபைன்ட் ஆஸ் கெப்பாசிட்டி ஆஃப் டூயிங் ஒர்க். எனர்ஜி மஸ்ட் பி டிரான்ஸ்பர் டு ஒன் ஆப்ஜெக்ட் இன் ஆர்டர் டு டூ ஒர்க். அந்த ஒர்க்குக்கு தேவையான எனர்ஜிஸ் வந்து கண்டிப்பா என்ன ஆகும்? டிரான்ஸ்பர்ட் ஆகும். எனர்ஜி மஸ்ட் பி டிரான்ஸ்பர்டு டு ஒன் ஆப்ஜெக்ட் இன் ஆர்டர் டு டூ ஒர்க். சோ எனர்ஜின்னு என்ன சொன்னா எனர்ஜி இஸ் டிஃபைன்ட் ஆஸ் கெப்பாசிட்டி ஆஃப் டூயிங் ஒர்க். எனர்ஜி மஸ்ட் பி டிரான்ஸ்பர்டு டு ஆன் ஆப்ஜெக்ட் இன் ஆர்டர் டு டூ ஒர்க். சோ என்ன இப்ப வந்து எனர்ஜின்னு என்னன்னு பார்த்தோம். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்? டைப் ஆஃப் எனர்ஜி. தெர்மல் எனர்ஜி, லைட் எனர்ஜி, சோலார் எனர்ஜி, எலக்ட்ரிக்கல் எனர்ஜி, கெமிக்கல் எனர்ஜி, then mechanical energy. So 6 types of energy இருக்கு. thermal energy அப்படின்னா என்னன்னா தமிழ்ல வெப்ப ஆற்றல், light energy ஒளி ஆற்றல், solar energy என்னன்னா சூரிய ஆற்றல், electrical energy அப்படின்னா என்னன்னா மின் ஆற்றல், chemical energy என்னன்னா வேதி ஆற்றல், mechanical energy அப்படின்னா என்னன்னா இயந்திர ஆற்றல். பாருங்க, தெர்மல் எனர்ஜி வெப்ப ஆற்றல், லைட் எனர்ஜி ஒளி ஆற்றல், சோலார் எனர்ஜி சூரிய ஆற்றல்,
electrical energy, மின்னாற்றல், chemical energy, வேதியாற்றல், mechanical energy, இயந்திராற்றல். திரும்ப ரீகால் பண்ற பாருங்க, thermal energy, வெப்ப ஆற்றல், light energy, ஒளியாற்றல், solar energy, சூரியாற்றல், electrical energy, மின்னாற்றல், chemical energy, வேதியாற்றல், mechanical energy, இயந்திர ஆற்றல். So there are six types of energy. Next, renewable resources பத்தி பார்க்க போறோம். Renewable அப்படினா என்னன்னா இது வந்து நம்மனால என்ன பண்ண முடியும் அப்படினா திரும்ப வந்து பெற முடியும். So இதிலே two types இருக்கு, renewable resources, non renewable resources. Renewable sources of energy are replaced naturally over a period of time. Renewable resources வந்து நேச்சுரலாவே நமக்கு என்ன ஆயிடும் அப்படின்னா ரீப்ளேஸ் ஆயிரும். ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா தென் வந்து நேச்சுரலா வந்து நமக்கு கிடைக்கிற மாதிரி என்ன ஆயிரும், ரீப்ளேஸ் ஆயிரும். ரெனியூவபிள் சோர்சஸ் ஆஃப் எனர்ஜி ஆர் ரீப்ளேஸ் நேச்சுரலி ஓவர் எ பீரியட் ஆஃப் டைம். வி கேன் கீப் யூசிங் திஸ் சோர்ஸ் ஃபார் எ லாங் பீரியட் ஆஃப் டைம். ஸோ நம்ம வந்து ரெனியூவபிள் ரிசோர்சஸ் வந்து லாங் டைம் வந்து நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். சின்ஸ் த பிகினிங் ஆஃப் ஹியூமன் லைஃப் வி ஹாவ் பீன் using these resources. We use these resources for light, transport, cooking, heat, example sun, wind and water. So வந்து நம்ம வந்து light, sunlight இருக்குன்னு வச்சுக்கோங்க, sunlight வந்து இவ்வளவு தான் யூஸ் பண்ணிருக்கோம், ஐயோ இவ்வளவு தான் இருக்கு அப்படின்றது நம்ம வந்து சொல்லணும்ன்றது இல்ல. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ், ஒரு பிஸ்கட் எடுத்தீங்க அப்படின்னா அந்த பிஸ்கட் வந்து நீங்க ஒரு பாக்கெட்ல இருந்து ஒன்னா எடுத்துட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, என்னோட பிஸ்கட் பாக்கெட் வந்து பினிஷ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா அந்த பிஸ்கட் பாக்கெட் வந்து நேச்சுரலா உங்களுக்கு வந்து ரீப்ளேஸ் ஆகுமா, ஆகாது. ஆனா நம்ம சன்லைட் வந்து யூஸ் பண்றோம், வாட்டர்ஸ் வந்து யூஸ் பண்றோம், இவ்வளவுதான் யூஸ் பண்ணிருக்கோம், இவ்வளவுதான் நமக்கு அவைலபிள் இருக்கு அப்படின்றது என்னைக்காவது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கா இல்ல. ஏன் அப்படின்னா அது நேச்சுரலாவே நமக்கு என்ன ஆகிட்டே இருக்கு, நம்ம யூஸ் ஆக வந்து ரீப்ளேஸ் ஆகிட்டே இருக்கனாலதான் அதை வந்து என்ன சொல்றோம், ரெனியூவபிள் ரிசோர்சஸ் சொல்றோம். பாருங்க, ரெனியூவபிள் சோர்சஸ் ஆஃப் எனர்ஜி are replaced naturally over a period of time. We can keep using these sources for a long period of time. Since the beginning of human life we have been using these resources. We use these resources for light, transport. So in the resources la nam edhedukla use pandrom paarenga, light, transport, ore place la innor places ku move aagradhukku, then vandu cooking, samaikkradhukku, heating, idukellame vandu renewable resources vandu nam use pandrom. Example sun, wind, water. So sun endra sunlight endradhu nam ivula da use pannirukom, next year use panna mudiyadhunu nammala solla mudiyadhu, natural la nam enna aite irukku, replace aite irukku. Next wind, kaatru. அடுத்து வந்து என்னன்னா வாட்டர். இது வந்து என்னன்னா ரெனியூவபிள் ரிசோர்சஸ். நான் ரெனியூவபிள் ரிசோர்சஸ் அப்படின்னா ஒன்ஸ் நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது நேச்சுரலா என்ன ஆகாது, ரீப்ளேஸ் ஆகாது. ஸோ அந்த நான் ரெனியூவபிள் ரிசோர்சஸ் கிடைக்கணும் அப்படின்னா மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ், தௌசண்ட்ஸ் ஆஃப் இயர்ஸ் வந்து என்ன ஆகணும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த நான் ரெனியூவபிள் ரிசோர்சஸ் வந்து கிடைக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கிறோம். த ரிசோர்சஸ் விச் ஆர் நாட் ஈஸிலி ரீப்ளேஸ்ட் once used are called the non renewable resources. The resources which are not easily replaced once used are called the non renewable resources. Example petrol, coal and natural gases. So petrol அப்படின்றது
ஒரு இடத்துல நாம எடுத்துட்டோம் அப்படினா நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண முடியாது அப்படினா அங்க வந்து பெட்ரோல் வந்து கிடைக்காது அது வந்து ஃபுல்லா வந்து finish ஆயிச்சு அப்படினா பெட்ரோல் வந்து கிடைக்காது அது வந்து நேச்சுரலா ரீப்ளேஸ் ஆக முடியாது நெக்ஸ்ட் கோல் இது வந்து பிளான்ட்ஸ் இருக்குலையா பிளான்ட்ஸ் வந்து அதிகமா வந்து மக்கி அது வந்து ஈஸியா கிடைக்காது few years ல கிடைக்காது அது millions of years thousands of years ல தான் வந்து என்ன கிடைக்கும் நமக்கு வந்து கோல்லாம் ரீப்ளேஸ் ஆகும் ரீப்ளேஸ் னு சொல்ல முடியாது திரும்ப புதுசா கிடைக்கிறது அதே மாதிரி தான் என்னன்னா நேச்சுரல் கேसेस நெக்ஸ்ட் மோர் டு நோ தி லா ஆஃப் கன்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜி The law of conservation of energy states that the energy can neither be created or nor destroyed. The law of conservation of energy states that energy can neither be created or nor destroyed. ஒரு எனர்ஜியோட இத வந்து என்ன பண்ண முடியும் அப்படினா நம்மால ஆக்கவும் முடியாது அழிக்கவும் முடியாது ஆற்றல் அப்படிங்கறது வந்து என்ன பண்ண முடியாது ஆக்கவோ அழிக்கவோ முடியாது அதான் இதோட மீனிங் the law of conservation of energy states that energy can neither be created nor destroyed நம்மால வந்து ஒரு எனர்ஜி வந்து நம்மால உருவாக்கவும் முடியாது அத வந்து அழிக்கவும் முடியாது It can be converted from one form to another. ஆனா அது என்ன ஆகும் அப்படினா ஒருதுல இருந்து இன்னொரு தன்மையா வந்து மாறிக்கும். சோ எனர்ஜி அப்படிங்கறது வந்து நம்மால கிரியேட்டும் பண்ண முடியாது, டிஸ்ட்ராய் பண்ண முடியாது. அத உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. திரும்ப ரீட் பண்றே பாருங்க. The law of conservation of energy states that energy can neither be created nor destroyed. It can be converted from one place to another. So, in the energy, that SI unit enna appdin paathina joule. The SI unit of energy is joule. So, eppadi kilogram vandu kg appdin solrom. Adhe maari energy oda SI unit enna nu paathina joule. Idu eppadi joule nu name vandhuchu appdina energy pathi explain pannavar yaar appdina James Joule. Adhanaala dhaan avaroda name vandu SI unit energy oda unit a joule nu vechirukanga. Ivara dhaan vandu James Joule. The SI unit of energy is joule. It is named after James Joule, who explained about energy. Okay, students. Next, வந்து நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்னா simple machines. அதான் next classல பார்க்க போறோம். இப்போ workbookல homework. Page number 90 எடுத்துக்கோங்க. இப்போ நடத்தி இருக்கேலையா நானு force வர்க் எனர்ஜி எல்லாம் பார்த்திருக்கோம் இல்லையா அதுக்கு ரிலேட்டடான க்வெஸ்சன்ஸ் மட்டும் நீங்க வந்து ஆன்சர் பண்ணா போதும் இப்போ பாத்தீங்க அப்படினா ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் தேர்ட் இது 3 தான் வந்து இன்னைக்கு நம்ம டீச் பண்ண கிளாसेसக்கான க்வெஸ்சன்ஸ் தென் வந்து ஃபில் இன் தி ப்ளாங்க்ஸ் பேஜ் நம்பர் 91 1 2 3 4 Then match the following first two. Give two examples each of the following. கேட்டிருக்காங்க renewable resources of energy, non-renewable resources of energy. அது two க்கு answer write பண்ணுங்க. அதே மாதிரி true or false page number 93 ல first one, second one, third one. Next, what do you understand by work? What are the renewable resources? Give example. What are the non-renewable resources? In the three questions, go answer. Thank you, students.